இந்த வீடியோவில் வந்து நம்ம 6th தமிழில் இருக்கிற இலக்கணத்தை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இடுகுறி பெயர், காரணப்பெயர் இந்த 2 டேர்ம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இடுகுறி பெயர் அப்படிங்கிறது ஒரு பொருளுக்கு வந்து காரணம் கருதாமல் பெயர் வழங்குவது வந்து இடுகுறி பெயர். எடுத்துக்காட்டு வந்து மண், மரம், காற்று. ஸோ இதெல்லாம் பொதுவானது. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர்னு 2 வகைப்படும். இடுகுறி பொதுப்பெயர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஸோ அதே தன்மையுடைய எல்லா பொருளுக்கும் பொதுவாக ஒரு பெயர் கொடுக்கறது வந்து இடுகுறி பொதுப்பெயர். மரம், காடு. இதே வந்து இடுகுறி சிறப்பு பெயர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிக்கிறது வந்து இடுகுறி சிறப்பு பெயர். இப்போ மரத்திலே வந்து மா அப்படிங்கிறது ஒரு சிறப்பானது. மா மரம் அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக அதுக்கு மட்டும் சொல்கிறது. அதே மாதிரி கருவேலங்காடு அப்படிங்கிறது வந்து காடில் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்கானது கருவேலங்காடு. அந்த மாதிரி குறிப்பிட்டு சொல்கிறது வந்து இடுகுறி சிறப்பு பெயர். காரண பெயர் அப்படின்னா ஒரு பொருளுக்கு காரணம் கருதி பெயர் வழங்குறது வந்து காரண பெயர். எடுத்துக்காட்டு வந்து நாற்காலி, கரும்பலகை. ஸோ நாற்காலி 4 கால் இருக்கும், கரும்பலகை வந்து கருமையான பலகை, அந்த மாதிரி மீனிங். ஸோ இதே வந்து காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர்னு 2 வகைப்படுது. காரண பொதுப்பெயர் அப்படின்னா ஸோ காரணம் இருந்தாலும் எல்லாத்துக்கும் பொதுவாக ஒரு விஷயத்தை குறிக்கிறது அப்படிங்கிறது வந்து காரண பொதுப்பெயர். ஸோ பறவை, பறவை அப்படின்னா பறக்கக்கூடியது அப்படிங்கிறது. அதே மாதிரி அது வந்து பொதுவான பெயர். இன்னொன்று வந்து அணி. இதே வந்து காரண சிறப்பு பெயர் அப்படின்னா என்னென்னா காரணம் வச்சு ஒரு இது கூப்பிட்றோம், ஆனால் அது வந்து சிறப்பான ஒன்றை மட்டும் குறிக்கிறது வந்து என்ன அப்படின்னா காரண சிறப்பு பெயர். எடுத்துக்காட்டு வந்து வளையல், மரங்குத்தி. ஸோ வளையல் அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக கையில் மட்டும்தான் போடக்கூடியது. அதே மாதிரி காதணி அப்படிங்கிறது காதில் மட்டும் போடக்கூடியது. மரங்குத்தி அப்படிங்கிறது அது குறிப்பிட்ட அந்த குணத்தை உடையது, அதனால் அது வந்து காரண சிறப்பு பெயர். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.